ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரியா பியூட்டி டிப்ஸ். இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாத்துக்குமே சளி, இருமல், தடுமல் இது எல்லாமே ஆரம்பிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கான சூப்பரான ரெமடியோடு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே எஃபெக்டிவான இன்ஸ்டண்ட்டாக க்யூர் கொடுக்கக்கூடிய ஒரு ரெமடி தான் இது. ஸோ வெத்தலை எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக கிடைக்கும். ஸோ அது ஒரு 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த சாறை எல்லாமே நம்ம பயன்படுத்த வேண்டிய ரேஷியோ தெரிஞ்சு கரெக்டாக பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம இதோட ஃபுல் பயன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ வெத்தலை சாறை அதிகமாக குடிச்சிடக்கூடாது, கம்மியாகவும் குடிச்சிடக்கூடாது. ஸோ நான் சொல்கிற ரேஷியோவில் ஏஜ் வைஸாக நான் சொல்கிறேன். ஸோ அதுபடி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக க்யூர் ஆகும். ஃபஸ்ட்டு 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. 2 வெத்தலை எடுத்துகிட்டு காம்பை கிள்ளிட்டு மிக்ஸி ஜாரில் 2 கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு அது கூட ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி எடுத்து இது தண்ணி சேர்க்காமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் டம்ளரில் 1/4 டம்ளர் தண்ணி எடுத்து அதை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அரைச்சி எடுத்ததை வடிகட்டி வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெத்தலை சாறு கிடச்சிடும். இதை நம்ம அப்படியே குடிக்கக்கூடாது. ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன டம்ளரில் ஊற்றிக்கிறோங்க. ஸோ சாறு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கால் அளவு குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த கால் அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட தேன் இல்லைனா நாட்டு சர்க்கரை ஏதாவது கலந்து குடிக்கிறேன்னா குடிக்கலாம். தேன் குடிச்சிங்க அப்படின்னா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு 5 மில்லி அளவு, ஒரு 4 வயசு வரைக்கும் 5 மில்லி அளவு கொடுங்க. 4லேருந்து 8 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு 10 மில்லி அளவு கொடுங்க. பெரியவங்க ஓகேவா, அவங்க 1/4 டம்ளர் எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக தண்ணி கலந்து தான் குடிக்கணும். அந்த வெத்தலை சாறை அப்படியே நம்ம குடித்தோம் அப்படின்னா ரொம்ப கார்ப்பு தன்மையாக இருக்கும். அது நம்ம தொண்டைக்கு நல்லது கிடையாது. ஸோ நீங்கள் ஸோ 2 ரெமடி தான் இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இருமல், சளி எல்லாமே ஓவராலாக வெளியேறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ், அப்புறம் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய விளாக்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்மளுக்கு ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.